பாலிடிக்ஸ் பேசுறான். பாலிடிக்ஸ் ஊரறிந்த பிரபல நடிகையான கஸ்தூரி பார்ப்பனர்கள் பாதுகாப்பு பொதுக்கூட்டமா ஏதோ வச்சு பிசிஆர் கேஸ் கேட்குறீங்க. இதுக்குன்னே அவங்க மேல தனியா கேஸ் பண்ணணும். பிசிஆர் கேஸ் எங்களுக்கு வழங்கணும் அந்த உரிமையை. ஆக்சுவலி அவ பேசுனது பிஜேபி அரசியல் கிடையாது, அது நாம் தமிழர் அரசியல். அது எப்படி அவளுக்கு தொத்துக்குச்சுங்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு லாட்ஜுகள்ல அதுக்கான வேர்கள்லாம், சல்லி வேர்கள்லாம் அது வரைக்கும் போகுது. அந்த பிட் நியூஸ் நானும் படிச்சேன். அதனால அங்க சொல்லுச்சு இல்ல, அந்த பிட் நியூஸ் நானும் படிச்சேன். அந்த அம்மா சொல்லிக்குது, என்னைய இப்படியெல்லாம் சொல்றாங்க, சொன்னாலும் பிரச்சனை இல்லை, அது என்னுடைய சொந்த உழைப்பால் நான் லவ் பண்ணி ஏத்துக்கிட்ட ப்ரொஃபஷன், அதனால அந்த ப்ரொஃபஷனை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுச்சு. குறிப்பா 300 வருடங்களுக்கு முன்பு மன்னர்களோடு சேவை செய்ய வந்தவர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு பேசி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கு சாதிகள் எல்லாம் விடுங்க, ஆந்திராவில் இருக்கக்கூடிய சேனல்கள்ல தெலுங்கர்களை மன்னர்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள் தமிழ்நாட்டில் சேவை செய்ய வந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு அங்க மிதி விழுக ஆரம்பித்து, பாஜகவுடைய தமிழ்நாடு மாநில பொறுப்பாளரான் சுதாகர் ரெட்டின்னு ஒருத்தர், அவரும் காரி துப்பி இன்றைக்கு விளக்கம் கொடுக்குறேன்னு இன்னொரு பிரஸ் மீட் வச்சு, நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தெலுங்கர்களையெல்லாம் சொல்லல, என்னைய திமுகவும் திகாவும் தான் அடிக்குது, அதனால திமுக தலைவர் குடும்பத்தை தான் நான் சொல்றேன். 300 வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட அந்தப்புற மகளிரோட சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம், தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழே கல்யாணம் அப்படின்னு சொல்லும் பொழுது, எப்பவோ வந்த பிராமணர்களை நீங்க தமிழர்கள் இல்லன்னு சொல்ல, நீங்க யாருங்க தமிழர்கள்? சரி, பேரை சொல்லுனா இல்ல கேஸ் வந்துடும், கேஸுக்கு பயப்படுற இதுக்கு அதை பேசுற, ஒரு கேஸுக்கு பயப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி. அப்போ இது நாத்தாக்க அரசியல். அவனுங்க தான் தொடர்ச்சியாக கலைஞர் தெலுங்கர், கலைஞருக்கு சொந்தக்காரங்கள்லாம் ஆந்திராவில் இருக்கிறார்கள்ங்கிற கதைகள்லாம் அவனுங்க மூலமா பரப்பப்பட்ட ஒன்று. அது நம்ம பலமுறை இது பண்ணியாச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர்களுடைய கைக்கோளர் படைன்னு நீங்க சொல்றாங்கல்ல, பெருமையா நாம் தமிழரும் சொல்லிக்கிறாங்கல்ல, அந்த கைக்கோளர் படையா இருக்கக்கூடியதே முதலியார்கள் தான். அந்த முதலியார் வீட்டில் முதல் தலைச்சன் பிள்ளையை கோவிலுக்கு, அங்க இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு பரதநாட்டியத்துக்கும் இசைக்கும் நாட்டியத்துக்கும் நேர்ந்து விடுவதுங்கிறது மன்னர் காலத்து வழக்கம். அப்படி கைக்கோளர்கள் என்கிற சாதியிலிருந்து பிரிந்த ஒரு உபசாதி, சத்தியமங்கலம்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அங்க மொடவாண்டி சத்தியமங்கலம், இப்ப எம்எஸ் அப்படின்னு அந்த ஊர் பேரை மாத்திருக்காங்க. மொடவாண்டி சத்தியமங்கலத்துல ஒரு மடம் இருந்துச்சு, ஒரு 100-200 வருடங்களுக்கு முன்பு. அங்க என்ன ஆகும்னா, கவுண்டர் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய கைகால் ஊனமுற்ற குழந்தைகளை தோட்டத்து வேலைக்கு, பண்ணை வேலைக்கு அவங்க பயன்பட மாட்டாங்க. அப்போ அவர்கள் தனி குழுவா மாறி மாசம் பணம் வாங்கிட்டு போயிட்டு, அரிசி வாங்கிட்டு போயிட்டு, அதை வைத்து அந்த மடத்தில் வச்சு அந்த குழந்தைகளை பாதுகாப்பாங்க. ஒரு 100 வருடங்களுக்கு பிறகு அது ஒரு தனி கம்யூனிட்டியா மாறிடுது. சாதி கிளைப்பது என்பது இப்படிதான். சாதி ஆரம்பத்திலேயே இத்தனை சாதிகளா இருந்திருக்கும், ஒவ்வொரு சாதியும் இருக்கும். சாதிகள் கிளைப்பதுல பல்வேறு கதைகள் இருக்கு. அதாவது சாதிகளுக்குள்ள யாருகிட்ட பொண்ணு எடுக்கிறதுன்னு விதிகள் இருக்கும். அந்த விதி மாறி ஒருத்தன் கட்டிட்டான், தெரியாம கட்டிட்டான்னு அதுக்கப்புறம் தெரிஞ்ச பிறகு அதை தனி சாதியா பிரிச்சு விட்டுருவாங்க, தனி கூட்டமா பிரிச்சு விட்டுருவாங்க. இப்படித்தான் சாதி கிளைத்து கொண்டே இருக்கும். இவர்கள் இன்றைக்கு சொல்லக்கூடிய இசைவெல்லாளருங்கிற கம்யூனிட்டி முதலியார் கம்யூனிட்டியோட ஒரு உப பிரிவு. இதெல்லாம் நம்ம பல தடவை பேசியாச்சு, இன்னும் பல்வேறு சரித்திர ஆதாரங்களோட அதை பேசியாச்சு. அதுக்குள்ள போக தேவையில்லை. இதை வைத்துத்தான் அந்த நாம் தமிழர் பரப்புகிற இதை வைத்துத்தான் இவ பேசிட்டு வர்றா. இப்படி இவர்கள் திட்டுவதற்கு கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டை பாளையங்களாக பிரித்து ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் ஆண்ட விஜயநகர பேரரசை பற்றியோ, அதை ஆண்ட நாயக்கர்களை பத்தி அவங்க திட்டமாட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல தான் இவங்க பொண்ணே எடுப்பாங்க. சீமானுடைய பொண்டாட்டி, அவங்க அம்மா, இவங்க எல்லாம் காளிமுத்து இதே மாதிரி அந்த புறத்துக்கு கூட்டிட்டு வந்தவங்களோட வாரிசு தானே. அது சீமானுடைய மகனுக்கு இழிவெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க பாட்டி அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு அந்த பையன் என்ன பண்ணுவான்? அதுக்குள்ளெல்லாம், அதாவது சாதி என்பது ஒரு சாக்கடை, அதை இழுத்து மூடி வச்சிருக்கோம் ஜனநாயக காலத்துல. அதை கிண்டி பார்த்தா மலையாளிகளுக்கும் ஆந்திரர்களுக்கும் கன்னடர்களுக்கும் மட்டும் இழிவு வரும், தமிழர்களுக்கு மட்டும் மணக்கும் இல்லை. ஒரு சாக்கடையை நோண்டினால், எந்த சாதி சாக்கடையை நோண்டினாலும் இழிவுதான் வரும். ஏன் இவர்கள் நாயக்கர்களை திட்டுவது இல்லைன்னா, இவங்க அல்றதா சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த இழிவை இவர்களே அந்த மன்னர்களுக்கு பண்ணிட்டு தான் வந்தாங்க. இதுதான் தமிழ்நாட்டுடைய வரலாறு. இதைத்தான் இன்னைக்கு தூக்கிட்டு இவனுங்க சுமக்கிறானுங்க. இதற்கான செருப்படி எல்லாம். ஆனா கஸ்தூரி மாதிரியான ஆட்கள் தொடர்ச்சியாக இப்படி பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இதுல இன்னொன்னு அம்பலப்படக்கூடிய இது என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதிய இழிவை சுமக்கக்கூடிய வேறு எந்த தலித் சாதியையாவது இப்படி ஒரு பாப்பாத்தி பேசிவிட்டு தமிழ்நாட்டுக்குள் நடமாட முடியுமா?
இன்றைக்கு சாதிய இழிவை துறப்போம்னு பேசக்கூடிய ரஞ்சித் மாதிரியான ஆட்களோ நீலம் மாதிரியான அமைப்புகளோ வரலாற்று சாதி இழிவால ஒரு அடி வாங்குறா. 28 மணி நேரம் ஆச்சுங்க, ஒரு அறிக்கை கிடையாதுங்க. ஏன் நான் கலைஞரை தலித் அவரே சொல்லியிருக்கேன், அரசியலில் நான் ஒரு தலித். நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது திமுகவின் தலைமையை கலைஞர் ஏற்றதிலிருந்து அவரும் அவருடைய வாரிசும் இந்த மாநிலத்தை ஆள்வது வரைக்கும் தமிழ்நாட்டை தலித் ஆள்கிறார்னு ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, இந்த மாதிரியான ஒரு இழிவு, சாதிய வரலாற்று இழிவு, அவர்கள் யாரும் விரும்பி அதை பண்றதில்லை. எல்லா சாதிகளும் சமூக இழிவை துறந்து மரியாதையான தொழில் தான் பண்றேன்னு சொல்ற ஒருத்தியே சொல்றாங்க. இன்ன சாதி இந்த ப்ரொஃபஷனை விரும்பி ஏத்துக்கிட்ட. கடந்த காலங்கள்ல பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டு அவங்க எல்லாம் விரும்பியா பட்டி கேட்டுக்குவாங்க. பேட்ரியார்ச்சிக்கல் சொசைட்டில அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டதை இவன் இழிவு பண்றா, இவன் இந்த தொழிலை ப்ரொஃபஷனா ஏத்துக்கிட்டவளாம். இத்தனை இழிவையும் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய மிக மிக அதிகார பலம் மிகுந்த ஒரு சீட்ல உட்கார்ந்துருக்கிற ஒரு குடும்பத்தை நோக்கி இவளால் வீச முடிகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் ஊடகவியலாளர்கள் யாருக்குமே அது குடைச்சலாக இருப்பதில்லை. இன்னைக்கு ஒரு ஆனா சோத்துல உப்பு போட்டு தீக்கிற 2 பத்திரிகையாளர் இன்னைக்கு நம்ம பார்த்தோம், கேட்டானுங்க லைவ்ல. உடல் அவங்க இப்படி பேசியிருக்கியம்மா, எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்டாங்க. வரலாற்று இழிவையும் தாண்டி அவர்கள் இந்த மாநிலத்தை ஆள்கிறார்கள்னா இந்த மாநிலத்துக்கு பெருமை. இவர்கள் கதரும் தோறும் இன்னும் 100 வருடம் 200 வருடம் 300 வருடம் ஆனாலும் இவர்கள் வயிற்றில் அடிச்சு கதறுவதற்காகவே அவர்கள் ஆள வேண்டும் அப்படிங்கிற லெவல்ல அதை முடிச்சுக்கலாம். இவர்களால் இவ்வளவுதான் பண்ண முடியும், கதற மட்டும்தான் முடியும். நம்ம சீமானுக்கு இதையெல்லாம் பெத்து விட்ட சீமானுடைய ஏரியாவுக்கு வரும். நாம யாருமே எதிர்பார்க்காத ஒன்று, தாவேகா என்கிற கட்சி ஆரம்பித்து அவர்கள் கொள்கையை எல்லாம் அறிவித்தவுடன் இயல்பாகவே ஃப்ளோட்டிங் ஓட்டுன்னு ஒன்று இருக்கும் தமிழ்நாட்டில். இந்த ஓட்டை யாரெல்லாம் பிரித்துக் கொள்வதுங்கிறதா சின்ன சின்ன கட்சிகளுக்கு 6-8% ஓட்டு, அந்த ஓட்டை யாரெல்லாம் வாங்குவதுங்கிறதா இங்க திமுக அதிமுக தவிர்த்த பிரதான கட்சிகளை தவிர மற்ற கட்சிகளுக்கான வாக்கு வங்கி. இதற்கு சினிமா பின்புலம் உள்ள தமிழ்நாடு முழுக்க முகம் சென்று அடைந்த ஒரு சினிமா நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா முதல்ல நீங்க கை வைக்கக்கூடிய இடம் சின்ன கட்சிகளுடைய ஓட்டு வங்கி தான். ஒவ்வொரு சதவீதம் எல்லா கட்சியிலிருந்து வாக்கு போகுதுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட அது திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ 20ல் 1 பங்கு மசரே போச்சு. அது எப்பவுமே புதுசா ஒருத்தன் வந்தா போகும், அது கவலைப்படாது. ஆனால் மொத்தமாகவே 4% 3% தான் வாக்கு வைத்திருக்கக்கூடிய கட்சிக்கு 1% வாக்கு என்பது பெரிய நம்பர். அப்போ இதை செய்யும் போது அவர்களுக்கு ஒரு பதட்டம் வரும், அவர்கள் திருப்பி அடிக்க ஆரம்பிப்பார்கள்ங்கிறதெல்லாம் தெரிஞ்சதான். ஆனா இவ்வளவு விகரசா அந்த அடி விழுகுங்கிறது நாமளே எதிர்பார்க்க. அதுக்கு காரணம் விஜயுடைய டோனு. விஜய் சினிமாவில் இன்டர்வல்ல வில்லனை பார்த்து பஞ்சு டயலாக் கூடுற டோன்ல பொலிட்டிக்கல் ஆஃபரை எல்லாம் கொடுக்கும்போது அதை பல வருடங்களாக கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எந்த தலைவருமே ரசிக்க மாட்டாருங்கிறத நம்ம அதுல இருந்து பார்க்குறோம். இன்னொன்று, சினிமாவில் உங்களுக்கு பிடிக்குது, விஜய் பிடிக்குது, விஜய் ஹேட்டர், நீங்க எதா இருந்தாலும் படத்தை பார்த்துட்டு தான் திட்ட போறீங்க. படத்தை நீங்க பாக்குறீங்கன்னா 120 ரூபாய் டிக்கெட் வாங்கிறீங்க. டிக்கெட்டை வாங்குறதோடயே அவனுக்கான லாபம் முடிஞ்சு போச்சு. அரசியல் அப்படி கிடையாது. இங்க 100 ஓட்டு இருக்குன்னா இந்த 100 ஓட்டுக்கும் யாரெல்லாம் பங்குதாரர்கள்? நீங்க புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஓட்டு வாங்குறீங்கன்னா அந்த ஓட்டு கடந்த தேர்தல் வேறு யாருக்கோ போயிட்டு இருந்த ஓட்டு தான், அவர்கள்கிட்ட இருந்து தான் நீங்க வாங்கணும். இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல நீங்கள் யாரையெல்லாம் பகைத்துக் கொள்கிறீர்கள், யாரையெல்லாம் தாண்டி அந்த வாக்கை வாங்குகிறீர்கள் அப்படிங்கறதுதான். அது தரக்கூடிய பதட்டத்துல தான் சின்ன சின்ன கட்சிகள் இவரை எதிர்க்கக்கூடிய இடத்துக்கு வந்துருக்கு. யாருமே இப்ப விசிக சித்தாந்த ரீதியாக இந்த மாதிரி ஆஃபர் சொல்லுவது தப்பு என்று சொல்லுகிறார்கள். பாசிசம் அதை டிஃபைன் பண்ற இடத்துல இவர்கிட்ட எனக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறாங்க. இது மாதிரியான ஆஃபர்களை தூக்கி போடுவதே பாஜகவுக்கு எதிரான கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தும் நோக்கம் தான் இதுல தெரியுது அப்படிங்கிறாங்க. அது ஒரு டைப்ல அவரு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யறார். இது எதிர்பார்த்த ஒன்றுன்னு கூட வச்சுக்கலாம். சீமானுடைய செருப்படி இருக்குல்ல பாத்தீங்க, அது விஜய் கும்பல் விஜய்க்கு எழுதி கொடுத்தவர்கள். விஜய்க்கு இது தெரியுமா புரியாதான் தெரியாது. என்னையா நீங்க இது நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க, நானும் பேசிட்டு வந்துட்டேன், இவன் நம்மளை தம்பி தம்பின்னு இருந்தான், இந்த கடி கடிக்கிறான்னு அவர்கள் எதிர்பார்க்காத ஒன்று சீமான் பேசிதான். அது தமிழ்நாடு நாள் அவர்கள் ஒன்று கொண்டாடிட்டு இருக்காங்கல்ல, தனி கடை. அது அவர் தமிழ்நாடு நாள் கொண்டாடுவதற்கான காரணம் தமிழ்நாட்டை பிரித்த நாள் என்று ஒரு நாள் இருந்தால் அந்த நாளில் யார் இது பிரிந்து இத்தனை மாவட்டங்கள் தமிழ்நாட்டை விட்டு கைவிட்டு போயிருச்சு, அதற்கு சூத்திரதாரி யார்? காமராஜர் தான் அதுக்கு காரணம். தமிழன் இழந்த மண்ணுன்னு புத்தகம் எழுதுனது நெடுமாறன். இந்த தமிழ்நாடு நாள் நவம்பர் 1ங்கிற அந்த கோட்பாடு இருக்குல்ல, இந்த மண்ணில் மாப்போசிக்கு அடுத்து அதிகமாக பேசி இந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக
ஒரு இது கொண்டு வந்ததே அவர் தான். 90களுடைய கடைசியில் தமிழன் இளந்தமிழ் புத்தகமாக இருக்கட்டும், இந்த நவம்பர் 1 கொண்டாட்ட தினமாக அறிவிப்பதுமாக இருக்கட்டும், கலைஞர்கிட்டலாம் போய் கோரிக்கை வச்சாங்க. அவர் சொன்னார், ஏன் நம்ம டவுசரை உருவிட்டு போயிட்டேன், இதை போய் கொண்டாடலாங்கிறீங்க, போங்க போய் வேலையை பாருங்கன்னு விரட்டி விட்டார் கலைஞர். அவருக்கு தெரியுமில்ல, ஏன்னா அவர் மாநிலத்துக்கு பேர் வைக்கும்போது சட்டசபையில் உட்காந்துருந்தவர், அவருக்கு தெரியாதா? திரும்பவும் அதை விளக்கமாக சொல்லியிருக்கார். இதை பற்றி கலைஞரிடம் பேசும்போது அவர் இதனுடைய உண்மை விஷயத்தை சொன்னார் அப்படின்னு. ஆனால் அதுக்காக அவர்கள் கொண்டாடுறாங்க. அதுக்காக போட்ட ஒரு மீட்டிங். காமராஜரை அதிலிருந்து காப்பாற்றணும். காமராஜரால் இதையெல்லாம் தமிழ்நாடு இழந்து விட்டதுங்கிறது யாரும் பேசாம இருக்கணும்னா அந்த நாளை தமிழர்களையே கொண்டாடுவதற்கு நாம தயார் பண்ணணுங்கிறதா அதனுடைய நோக்கம். அதற்கு ஒரு இன்னொரு விஷயம் இருக்கு. பெரியார் சொல்லுவேன், இப்போ காமராஜ் சொல்லும் போது பெரியாரும் அப்படிதான் சொன்னாரு. பெரியார் வந்து எனக்கு சின்ன ஒரு ஜில்லா அளவுக்கு இருந்தால் கூட போதும், தனித்தமிழ்நாடு கொடுத்துருங்களா, அதாவது நான் வந்து இப்போ அங்கே வந்து ஒரு பொது உரிமை உள்ள ஒரு சமூகத்தை நான் படைச்சிக்கிறேன்ல. அவர் கொள்கை ரீதியாக தான் அப்படி கேட்டார். இவங்க காமராஜர் அப்படி கேட்டாங்கிறது ரெண்டையும் பொருத்தி போடுறாங்க. இப்போ பெரியார் அப்படிலாம் இடம்லாம் கணக்கு பார்த்தாரா, போகிற வரைக்கும் போட்டு தான் சொன்னார் அப்படின்னு. அவர் என்ன சொன்னார்னா, போகிற வரைக்கும் போட்டோம்னா எவ்வளோ வேணாலும் போயிட்டு போங்களா, தனியாக நாட்டை தனியாக கொடுத்துருங்களான்னு கேட்டார். அவர் கேட்டது வந்து வெடிகுண்டு தனிநாடு. இவங்க அது தெரியாமல் பெரியாரும் அதை தானே சொன்னாருன்ட்டு இவங்க உருட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதற்காக போட்ட ஒரு மீட்டிங்கில் முதல்ல வழக்கம் போல் திமுகவை திட்டி அந்த வேலையெல்லாம் ஆரம்பித்தா கூட்டத்திலிருந்து எந்த ரியாக்ஷனுமே கிடையாது. இது பிரிவினைவாதமா விடுதலையா, இதான் கேள்வி. சாதி மதத்தோடு மொழி இன உணர்வை இணைக்க கூடாது. சாதி மதமும் பிரிவினை, மொழியும் இனமும் பிரிவினை என்று பேசுவது அரை வேக்காட்டுத்தனம். என் அன்பு தம்பி தங்கைகளே, அறியாமை. ஒரே ஒருத்த மட்டும் கை தட்டிட்டு இருக்கான், மைக் செட் போட்டவன் போல இருக்கு. சீக்கிரம் இவன் முடிச்சான்னா கழட்டிட்டு போறதுக்காக அவன் கை தட்டி. கடை வேற 10 மணிக்கு க்ளோஸ். அதுக்கப்புறம் தான் அவரு அணில் வேட்டையில இறங்கினாப்புல. என்ன ப்ரோ, திராவிடத்தையும் தமிழ் தேசியமும் 2 கண்ணுங்கிற எங்களை பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னு பாரதிதாசன் பாட்டெல்லாம் சொல்லி பண்ண பழகடா பச்சை படுகொலைன்னு தன்னுடைய தொண்டர்களுக்கு விஜய் வந்து எதிரியாக, அரசியல் எதிரியாக, சித்தாந்த எதிரியாக அடையாளப்படுத்தக்கூடிய இடத்துக்கு போயிட்டான். அதுக்கு மறுநாளும் நேற்றைக்கும் கூட ஒரு பிரஸ் மீட்டில் அதெல்லாம் அண்ணனாவது தம்பியாவது, அது அப்பனாவே இருந்தாலும் உனக்கு என்னப்பா 38 அப்பேன், நீ சண்டை போட்டுக்கலாம், ஒரு அப்பம் வச்சிருக்கவன்லாம் என்ன பண்ணுவான், போட்டு சாத்த ஆரம்பிச்சான். சீமானுடைய கோபத்துக்கான காரணம் என்பது அவன் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோடு கூட்டணி வைக்க முடியாம இருப்பதற்கான மெயின் காரணமே கடந்த காலத்திலேயோ இப்போதோ திராவிடம் என்கிற அரசியல் சித்தாந்தத்தோடு அவர்கள் எல்லாரும் ஒரு கட்டத்தை அவர்கள் அதை எதிர்த்துக்கிறது இல்லை. ஈவன் பாமக வரைக்கும் இப்பதான் சொல்றாரு ராமதாஸ், புதுசா கண்டுபிடிச்சிருக்காரு திராவிடம் தீது அப்படின்னு. இதையெல்லாம் தாயுடன் உறவு வைத்துக் கொள்வதற்கு முன்புல யோசிச்சிருக்கணும். இப்ப வந்து காலை கீழே வைக்க முடியாம டேபிள் வச்சு வைக்கிற காலத்துல சொல்லி என்ன பண்றது? அப்போ இப்ப அவருக்கான ஆப்ஷன்கள், சீமானுக்கான ஆப்ஷன்கள்லாம் மொத்தமாக க்ளோஸ் பண்ணப்படுது. இனி யாரு கூட தான் நான் கூட்டணி வைக்கிறதுன்னு ஒரு கேள்வி வருது. விஜய் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாப்ல, கூடுதலா இளைஞர்கள் அவன் திரட்டி வச்சிருக்கக்கூடிய விடலைகள் வந்து கணிசமான நபர்கள் திரை கவர்ச்சியால அங்க போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு அவனுக்கு ஒரு அச்சம் இருக்குது. ஆமா, ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் டிபி மாறுது இல்ல, அது செய்தி போகுமா இல்லையா? முதல் இது அங்கதானே தெரியும் ரெஸ்பான்ஸ். அப்போ விஜயுடைய பிளான் என்னன்னா, நாம பாஜகவை எதிரி அப்படின்னு சொல்லிக்குவோம், திராவிட மாடலை திமுகவை நேரடியாக எதிர்ப்போம். இதை மட்டுமே பண்ணினோம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் யாரையுமே நம்ம டச்சே பண்ணல, ஆனாலும் அவங்கெல்லாம் நம்மளை எதிர்க்கவே மாட்டாங்க. ஆனா இப்படி பண்றது மூலமாகவே இந்த ஃப்ளோட்டிங் ஓட்டுல எவ்வளவு உரிய முடியுமோ நம்ம உரியுவோம் அப்படிங்கிறது திட்டம்னா இது நல்ல திட்டம் தான். ஆனா நேற்றைக்கு கட்சி ஆரம்பித்த உங்களுக்கே இவ்வளவு ஐடியா வருதுன்னா, பல வருடங்களாக அரசியலில் கூழூத்தி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பேச்சு தங்களுக்கு, தங்களுடைய கட்சிக்கு தாங்கள் திரட்டி வைத்திருக்கக்கூடிய ஓட் பேங்குக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுமில்ல. அவங்க உடனடியாக அதை ரியாக்ட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அவர்கள் தங்களுடைய தொண்டர்கள் மத்தியில நடிகன், தற்குறி, அரசியல் புரிதல் இல்லாமல் பேசுபவர், யாரோ எழுதி கொடுத்ததை பேசுபவர், இவரை பின்னணியிலிருந்து யாரோ இயக்குகிறார்கள், இதுதான் இவர்கள் வைக்கக்கூடிய வாதத்துடைய பேஸ். இதை தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில விசிகாவாகட்டும், நாம் தமிழராகட்டும் எல்லா கட்சிகளும் சொல்ல தொடங்கி இருக்கிறார். அதை தான் இந்த 4 நாட்களாக நடக்கக்கூடிய விவாதத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல வந்து உண்மையிலேயே பண்டம் பறியக்கூடிய முக்கியமான ஆள் வந்து எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு யார் ஐடியா கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா கடந்த 4 நாட்களாக அவங்களுடைய பிரதான புரோக்கரான கஞ்சா சங்கர் விஜய்க்கு, கடந்த காலத்தில் விஜயையும் விஜய் ரசிகர்களையும் கழுவி ஊத்தின கஞ்சா சங்கர் விஜய்க்கு
மசாஜ் பண்ண தொடங்கி இருக்கான். இவங்களுக்கு இதை எப்படி விஜய் எப்படி எதிர்கொள்வது, விஜயுடைய அரசியலை ஆதரிப்பதா அமைதியா இருப்பதா எதிர்ப்பதாங்கிறதுல எந்த ஸ்டாண்டுமே எடுக்க முடியாத ஒரு நிலைமைக்கு அதிமுக இருக்கிறது. அவங்களுக்கு எப்ப தெரியும்னா எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததற்கு பிறகுதான் இளநீ காணாம போயிருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரிய போகுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்புங்கிறது தான் தமிழ்நாட்டு அரசியலுடைய ஒரு பகுதி. அதுக்கு நீ வந்தா என்ன, எவன் வந்தா எனக்கு என்ன, அது பிஜேபியாக இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு அவங்க அதை என்ஜாய் தான் பண்ண போறாங்க. ஸோ விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே இதைத்தான் நம்ம சொல்லிட்டு வரேன். இந்த மாதிரியான ஏடிஎம்கே உடைய ப்ராக்சி அரசியல், திமுகவுடைய கொள்கை அத்தனையிலும் எனக்கு உடன்பாடு இருக்கிறது, ஆனால் அதை அவர்கள் சரியாக செய்ய மாட்டார்கள், நான் சரியாக செய்வேன் என்பது அதிமுகவுடைய அரசியல், எம்ஜிஆர் உருவாக்கிய அரசியல். அதை பங்கு போடுவதற்கு அவர் வர்றாரு. வந்து மேல வந்து ஃப்ளேவருக்கு இந்த பரந்தூர் மாதிரியான இன்னைக்கு என்னென்னலாம் ட்ரெண்டில் இருக்கோ ஃப்ளேவர்ஸ் சேர்த்து இன்னைக்கு ட்ரெண்டில் எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் தூவி அவர் எழுதி கொடுக்கிறார்கள். அதை வந்து அவர் அரசியலா பண்றார். இது ஏடிஎம்கேவை எந்த அளவுக்கு பாதிக்கும், அவருக்கு தெம்பு இருந்துச்சுன்னா இரட்டை இலையை மீறி இன்றைக்கு அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பை மீறி அந்த கட்சிக்கு இப்ப டம்மியா ஒரு தலைமை இருக்குங்கிறது உண்மைதான். அந்த டம்மி தலைமையை பயன்படுத்தி அதை உரிய முடியும்னு அவர் ட்ரை பண்றாரு. முடிஞ்சா பண்ணட்டும். அதை விட முக்கியமான ஒன்று, பாசிசம், பாஜக செய்வது பாசிசம் என்றால் நீங்கள் செய்வது பாயாசமா? இந்த கேள்வியை வந்து தமிழ்நாட்டு அரசியல் இருக்கக்கூடிய முற்போக்கு சக்திகள் அத்தனை பேரும் இது என்ன அபத்தமான வாதம், இதுல என்ன லாஜிக் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது பேசப்பட வேண்டிய ஒன்று. பாசிசம் என்பது ஒரு அரசு தன்னையும் தன் அதிகாரத்தையும் எதிர்ப்பவர்களை ஒடுக்குவது, கட்டுப்படுத்த நினைப்பது அப்படின்னு எளிமையாக விஜயும் சரி, விஜய்க்காக வாதாடக்கூடிய ஆட்களும் சரி அப்படி டிஃபைன் பண்றாங்க. நான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறேன் என்றால் என்னை எதிர்த்து என்னுடைய நடவடிக்கைகளை எதிர்ப்பவர்களை அரசு அதிகாரத்தின் பேரில், சட்டத்தின் பேரில் அல்லது போலீஸின் பேரில் அடக்க முயற்சிப்பது பாசிசம். அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு இவ்வளவுதான் அவர்களுடைய டிஃபினிஷன். உண்மையில் அது உண்மையாகவே இருந்தாலும் கூட இப்படி செய்பவர்கள் வந்து இந்த செயல்கள்லாம் கவர்மெண்ட், ஸ்டேட் என்ற எந்த அதிகார பீடத்தில் எவர் அமர்ந்தாலும் இது நடக்கும். அதிதீவிர கம்யூனிஸ்டுகள் கட்சி கையில் அதிகாரம் கிடைத்தாலும், அது ரஷ்யாவிலிருந்து யூரோப்பில் எங்கே எடுத்துக்கிட்டீங்கனாலும், உலகம் முழுக்க கியூபா வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கனாலும், ஸ்டேட் கவர்மெண்ட் இதெல்லாம் கைக்கு கிடைத்தால் தன்னுடைய அரசியலை, தன்னுடைய செயல்பாடுகளை எதிர்ப்பவர்களை கட்டுப்படுத்த நினைப்பது, அதற்கு எந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே விதிவிலக்கு கிடையாது. ஸோ இது நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது, இனியும் நடக்கும். இல்லை, அதுதான் சித்தாந்தத்தை முன்வைத்து ஆட்சிக்கு அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய எந்த கட்சி வந்தாலும் இதுதான் நடக்கும். அது எந்த சித்தாந்தம், வலதுசாரியாக இருந்தாலும் சரி, இடதுசாரியாக இருந்தாலும் சரி, சித்தாந்தத்தை முன்வைத்து அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய கட்சி அந்த சித்தாந்தத்தை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடும். அதனுடைய எதிரிகளை, சித்தாந்த எதிரிகளை வந்து பழிவாங்க முயற்சிக்க தான் செய்யும். இதுதான் நம்ம உலக வரலாற்றில் படித்த விஷயம். அப்போ ஸ்டேட் என்கிற அதிகார பீடம் தன்னை எதிர்ப்பவர்களை எதிர்கொள்ளக்கூடிய முறையை பாசிசம்னு வரையறுக்கிறது என்பது பாசிசத்தை மிக மிக நார்மலைஸ் செய்யக்கூடிய அரசியல் புரிதலே இல்லாத ஒரு கம்யூனிஸ்டுகள் இருந்து யார் அதிகாரத்தில் இருந்தாலும் இதெல்லாம் நடக்கும். எல்லா கம்யூனிஸ்டுகள் ஆளக்கூடிய முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய கட்சிகள் அதிகாரம் செலுத்தக்கூடிய உலகின் எந்த ஸ்டேட்டை எடுத்துக்கிட்டாலும் இதுக்கான உதாரணம் எடுக்க முடியும். அப்போ கேரளாலே இப்ப இருக்கக்கூடிய பினராயி விஜயன் மேலேயே அவர் இன்னொரு இடதுசாரி அமைப்புகளுடைய தலைவர்களை, தொண்டர்களை படுகொலை பண்ணாருன்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் இருக்கு. அவர் மேல வழக்குகள் இருந்தது. வழக்குகள்லாம் முடிச்சுட்டு வெளில வந்தார். ஒப்பீட்டளவில் திமுக அளவுக்கு தன்னுடைய எதிரிகளை மிக மிக லிபரலாக ஜனநாயகத்தன்மையோட கட்சி வந்து இந்தியாவிலேயே எதுவும் கிடையாது. அது ஒரு பக்கம். அண்ணா ஒரு விபச்சாரி மகன் எழுதுறப்ப போய் பெட்ரோல் மார்க்ஸ் லைட்டை வந்து வச்சுட்டு வாங்க, நைட்ல அந்த பக்கம் போறேன், படிக்க முடியாம போகும் சொன்ன கட்சி இந்த கட்சி. பாசிசம் என்பது போகிற போக்கில் ஒரு அரசோ அதனுடைய தலைவரோ மக்கள் விரோதமாக செயல்படும் விதத்துக்கு கொடுக்கப்படக்கூடிய பெயர் நிச்சயமாக கிடையாது. அது திட்டமிட்ட கொள்கைகளின் வழி அந்த அநீதிகளை நிகழ்த்த செயல்படக்கூடிய ஒரு கொடுமையான தேசியம். அது பாசிசத்தை நீங்க தமிழ் படுத்தணும்னா கொடுந்தேசியம், அப்படிதான் நீங்க அதை டேர்ம் பண்ணணும். பாசிஸ்டுகள், நியோநாசிகள் என்பதெல்லாம் கடந்த கால வரலாற்று உதாரணங்களோடு பாஜக சங் பரிவார் கும்பல் இங்கு இந்தியாவில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியலை அடையாளப்படுத்த பயன்படுத்தப்படுகிற சொற்கள், வெறுமனே அலங்காரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய சொற்கள் கிடையாது. மோடி எரால பாஜக அடைந்திருக்கக்கூடிய இந்த உச்சம், அதன் மூலமாக சங் பரிவார் கூட்டம் அடைந்திருக்கக்கூடிய வலிமை, இவை இந்தியாவுடைய சோசியல் ஃபேப்ரிக்கை கிழிச்சு மீண்டும்
மீள முடியாத ஒரு சர்வாதிகாரத்துக்கு இந்தியாவை இட்டு செல்லக்கூடிய ஆபத்து மக்களுக்கு புரியணுங்கிற காரணத்துக்காக சொல்லப்படுகிற சொல். அதை அதுவும் பாசிசம், இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் திமுகவும் மற்ற மாநில கட்சிகளும் ஆளக்கூடியதும் பாசிசம் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் அப்படி சொல்லக்கூடியவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? அதான் இங்க கேட்க வேண்டிய கேள்வி. மண்டப அரஸ்டையும் ஜுடிஷியல் கஸ்டடியில 10 நாள் 15 நாள் ரிமாண்ட் பண்றதையும் பாஜக முற்போக்கு சக்திகளை பல்லாண்டு காலமாக சிறையில் வைத்து கொல்லக்கூடிய இந்த அரசியலையும் நடைமுறையையும் ஒண்ணுன்னு சொல்லக்கூடியவன் எப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக இருப்பான்? தமிழ்நாட்டுடைய ஆட்சி முறையையும் யோகி சிறுபான்மையினருக்கு எதிராக புல்டோசர் ராஜ் நடத்துவதையும் ஒன்னு ரெண்டும் பாசிசம் அப்படின்னு சொல்லக்கூடியவனுடைய அரசியல் எந்த லட்சணத்தினதாக இருக்கும்? பாசிசம் என்பதோட அடிப்படை மக்களுக்கும் ராணுவத்துக்குமான வேறுபாட்டை உடைப்பது. உலகத்திலேயே யாரையெல்லாம் பாசிஸ்ட் டேர்ம் பண்றாங்கன்னா அவங்க ஒரு பேரா மிலிட்டரி ஒன்று உருவாக்குவாங்க. நீங்க 2014க்கு பிறகு பாஜக அதனுடைய எதிரிகளை, முற்போக்கு மாணவர் அமைப்புகளை, விவசாய போராட்டக்காரர்களை, சங் பரிவார் கவிஞர்களை, எழுத்தாளர்களை, சிந்தனையாளர்களை, இவர்களை எல்லாம் சங் பரிவார் கும்பல் ஆயுதங்களோடு எதிர்கொள்ள பணிக்கிறது. அதை முகத்துல கர்ச்சீப்பை கட்டிட்டு துப்பாக்கியோட JNUக்குள்ள ஒரு பொண்ணு இருந்துச்சு. இப்படியான ஒரு பேரா மிலிட்டரி இதை உருவாக்குறது. முசோலினி இப்படித்தான் பிளாக் ஷர்ட்ஸ்னு ஒன்று தனியா உருவாக்கி வச்சிருந்தார். இவன் எஸ்ஏன்னு ஒன்று உருவாக்கி வச்சிருந்தான். அதை பார்த்து பிரவுன் ஷர்ட் நாசி ஹிட்லர் உருவாக்கி வச்சான். இப்படியான பேராமிலிட்டரி அமைப்பாக RSS-ஐ முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அவர்கள் காந்தியை கொன்ன போதே அப்படிதான் இருந்தார்கள். இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தையும் கையில் வைத்துக் கொண்டு அதற்கு ஆயுதங்களை கொடுத்து மணிப்பூர்ல பண்றாங்களே, கன் எப்படி அவங்களுக்கு போச்சு? இப்படியான செட்டப்புக்கு பேர் தான் கொடுந்தேசியம். அதைத்தான் பாசிசம்னு காயின் பண்றாங்க. இவன் அதை கொண்டு அதை ரொம்ப நார்மலைஸ் பண்ணி இந்தியாவிலே மிக அதிகமாக ஜனநாயக காற்று வீசக்கூடிய மாநிலமான தமிழ்நாட்டில் போய் நின்றுக்கிட்டு இதுவும் அதுவும் ஒன்று மேடை பிடிச்சி மைக் பிடிச்சி பேசுறான்னா, ஏதாவது இந்துத்துவ பாசிசம், இந்துத்துவ கொடுந்தேசியம்ங்கிறது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது அல்ல பிரச்சனை. மோடிக்கு முன்பும் பாஜக ஆட்சியில் இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் எதிர்காலத்தில் அது காலூன்றவே ஊனாதுன்னு நம்மளால இன்றைக்கு அறுதியிட்டு சொல்லவும் முடியாது. ஆனால் பாசிசத்தை நார்மல் செய்யக்கூடிய அரசியல் அறிவே இல்லாத உதிரிகள் இருக்கார்கள். அவர்கள் பின்னாலும் லட்சக்கணக்கான அரசியல் புரியாத இளைஞர்கள் சேர்வது, அது மாதிரியான ஆபத்து இந்த மாதிரியான ஆட்களுடைய பேச்சில் இருக்கிறது. அதனாலதான் முற்போக்கு சக்திகள் அத்தனை பேரும் இந்த டைம் இது ஒரு பேச்சுன்னு சொல்லிட்டு போகக்குள்ள அவன் பேச்சு எதனால வருது, அவன் மூளைக்குள்ள என்ன இருக்கு? அப்ப உங்களுக்கு இப்ப ரஜினி பேசுறாருன்னா ரஜினி தான் நினைக்கிறத பேசுறாரு. அது ஆன்மீக அரசியல்ங்கிறது யாரும் ஃபீடு பண்ண தேவையில்லை. அவர் அடிப்படையிலேயே ஒரு வலதுசாரி, தான் நினைப்பதை பேசுறாரு. அதை நீங்க நேரடியா எதிர்ப்பதோ அதெல்லாம் நம்மளால பண்ணலாம். ஆனால் இது மாதிரியான ஆட்கள் எதுக்கு களிமண் மாதிரி எதுக்கு வேணாலும் புடிச்சு வச்சுக்கலாம். என்னத்தை எழுதி கொடுத்தாலும் யாரு வேணாலும் உங்களுக்கு ஒரு கம்பியை போட்டு மேல இருந்து இயக்க முடியுங்கிற ஆபத்து இருக்கு. அதிலும் கூடுதலாக அம்பேத்கர் படத்தையும் பெரியார் படத்தையும் வைத்துக் கொண்டு மக்களே போல்வர் கல்வர்னு வரும்போது அதற்கான எதிர்வினைகள்லாம் கண்டிப்பா வரத்தான் செய்யும். இப்ப யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, இந்த மாநாடு நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு, ஒருவேளை விஜயுடைய பாஜக எதிர்ப்பு என்பது திமுகவுக்கு முற்போக்கு அமைப்புகளுக்கு ஒரு விதத்துல இதாக தானே இருக்கும். விஜய் பாஜகவை எதிர்க்கிறேன்னு சொன்னா உங்ககிட்ட இருக்க ஏன்டி பிஜேபி வாக்குகள்லாம் அங்கேயும் ஒரு அளவுக்கு போகும் தானே. அதனுடைய சாம்பிள் தான் இந்த கடந்த அவர் மாநாடு அறிவிச்சதுக்கு பிறகும் அதற்கு அடுத்த 4-5 நாட்கள்லையும் அவர் பேசிக்கொண்டிருப்பது, அவர் அறிக்கையாக வெளியிடுவதெல்லாம் தெளிவா தெரியுது. இவ்வளவுதான் அவர்களுடைய பாஜக எதிர்ப்பு. பாஜக என்கிற பெயரையே சொல்லாமல் எதிர்ப்பதுதான் அவர்களால பண்ண முடியும் இல்லையா? இந்தியா ஃபுல்லா பாஜகவின் எதிர்த்தரப்பில் பல்வேறு கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் திமுகவால் மட்டும்தான் பாஜகவை சித்தாந்த ரீதியில் எதிர்க்க முடியும். வெறுமனே இப்ப விஜய் ஒரு கட்சியை தொடங்குறார். அவர் இந்த மாதிரி அம்பேத்கர் பெரியாரை எல்லாம் வைக்காமல் ஆன்மீக அரசியலே சொல்லி இருந்தாலும் கூட அங்கு வந்த கூட்டத்தினர் மத்தியில் எந்த சலசலப்பும் இருக்காது. அவர் அதற்கும் ஜெயராம் போட போறாங்க. அப்ப அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் திமுக மாதிரியான ஒரு கட்சி அப்படி ஒரு நிலைப்பாடை எடுக்க முடியாது. அது ஒட்டுமொத்தமாக ஒரு கூட்டு மனசாட்சியாக செயல்படக்கூடியது. அந்த கட்சிக்கு தொண்டராக இருப்பவர்களுக்கும் ஒரு அரசியல் இருக்கிறது. அந்த அரசியலை திமுக செய்கிறதுங்கிற காரணத்தினாலதான் 75 ஆண்டுகளாக அந்த கட்சியின் பின்னால அணிதிரண்டு நிற்கிறார்கள். சோ விஜயுடைய பாஜக எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் அது ஒரு ட்ரெண்டு. இந்த ட்ரெண்டுக்கு இந்த பதார்த்தத்தை கிண்டி வைத்தால் சாப்பிடுவார்கள் அப்படிங்கிற அளவுல தான் இருக்குமே தவிர அவரால் பாஜக எதிர்ப்புங்கிறத தீவிரமா அவராலையும் பேச முடியாது. இன்னொன்று, நீங்க எதிரி நீங்க தீர்மானிக்கிறது இல்லை, எதிரி உங்களை தீர்மானிக்கணும். பாஜக உங்களை என்றைக்கு எதிரியா கருத போறதே கிடையாது. ஏன்னா நீங்க பேசக்கூடிய இந்த மாதிரி மலுமட்டைத்தனமான அரசியல்
பாஜகவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையோ குடைச்சலையோ என்றைக்கும் ஏற்படுத்தாது. குறைந்தபட்சம் அவங்களுக்கு என்ன குடைச்சலா இருக்கும்னா, இப்ப 4வது இடத்தில் 3வது இடத்தில் இருக்கோம்னா இன்னொரு பிளேயர் வந்தா நம்ம இன்னும் பின்னாடி தள்ளப்படுவோமேங்கிற ஆபத்து மட்டும்தான் இருக்குமே தவிர அவர்கள் உங்களை சித்தாந்த ரீதியான எதிரியாக என்றைக்கும் பார்க்க போவதே கிடையாது. நாளை சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய். பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.